Good afternoon, student. Good afternoon, teacher. How are you? I am fine. I am fine, thank you. Shall we read this word? Yes, teacher. Jolly. Jolly. Jolly na மகிழ்ச்சியான. Daisy. Daisy. காட்டுப்பூ ஒரு பூ வகை தான். மட்டி. Muddy. மட்டினா சேரு சகதி. இந்த நாய் கூட சேரில் விழுந்துட்டு வந்தால் மட்டி டாக்குன்னு சொல்லலாம். டெட்டி. Teddy. டெட்டி சேர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது. என்னது? Bear. டெட்டி பியர். டெட்டி பியர்னா கரடி பொம்மை. அந்த பொம்மை பியர் எடுத்துட்டா டெட்டி. டெட்டினா அப்போ பொம்மை. டெட்டினா Bommai. ஃபன்னி. Funny. ஃபன்னின்னா வேடிக்கையான ஒரு மகிழ்ச்சி அதான் ஜாலியாக பேசுறது, கிண்டல் பண்ணுற மாதிரி. ஸ்பாட்டி. Spotty. ஸ்பாட்டுனா புள்ளியா. எந்த விலங்குக்கு புள்ளியா இருக்கும்? Puliya. புலி. Sirta. மான். Sirta. ஸ்பாட்டி டீர். ஸ்பாட்டி சிறுத்தைக்கும் புள்ளி இருக்கா? ஸ்பாட்டினா புள்ளி உள்ள. ஆமாம். சன்னினா வெயில். நல்ல வெயில் காயிற டே தான் சன்னி டேன்னு சொல்கிறோம். மற்ற வெயில் காயாதப்ப க்ளவுடின்னு சொல்கிறோமா? அப்போ சன்னினா வெயில் நல்லா பிரகாசிக்கிறது சூரியன். அடுத்தது டேடினா ஃப்ளஃபினா பஞ்சு மாதிரி மென்மையான. எது பஞ்சு மாதிரி தொட்டா மென்மையாக இருக்கும்? பஞ்சு மிட்டாய் இருக்கும். பஞ்சு இருக்கும். அனிமல்ஸில் எது இருக்கும்? பூனை இருக்கும். சில நாயும் நல்லா புசுன்னு பஞ்சு மத்துன்னு பஞ்சு மாதிரி. அதுக்கு தான் ஃப்ளஃபி கேட்னு சொல்லலாம், ஃப்ளஃபி டாக்னு சொல்லலாம். வாட் சவுண்ட் இஸ் இட்? கேன் யூ டூ த ஆக்ஷன்? வெரி குட். வாட் லெட்டர் கேன் யூ see in all these words? கடைசியில் என்ன லெட்டர் பார்க்குறீங்க? The Y in this word at the end of the word makes an E sound. இந்த Y வந்து கடைசியில் வர Y வந்து இங்கே என்ன சவுண்டை கொடுக்குது? E சவுண்டுன்னு தான் சொல்கிறோம். ஜாலி ஈ வருதா? மட்டி, ஃபன்னி, சன்னி, டெய்ஸி, டெட்டி, ஸ்பாட்டி, டேடி. ஈ வருதா? லாங்கி ஈ சவுண்டு வருது தானே? திஸ் இஸ் இங்கி த மவுஸ் கேம். Shall we play the Inky the Mouse game? இந்த கேமுக்கு பேர் என்ன தெரியுமா? Inky the Mouse. You can read the all words. If you can't read the words, you do the action E. Shall we do? இப்போ என்ன பண்ணோம்? அந்த விளையாட்டுக்கு பேர் இங்கி த மவுஸ். மவுஸில் தானே காமிக்குது அந்த இங்கி போட்டுட்டு அந்த எலி. அதே மாதிரி நீங்கள் காமிக்கணும். இந்த வேர்ட்ஸுங்களை படிச்சுட்டே வரணும். எது உங்களால் படிக்க முடியலையோ அதுக்கு நேராக அந்த இங்கி த மவுஸை வச்சுட்டு ஆக்ஷன் காமிச்சிட்டு போகணும். ஈன்னு. சரியா? செய்யலாமா? சரி. Can you read this word? Jolly. Daisy. Muddy. Teddy. Yes, you can read. Jolly. Daisy. Muddy. Teddy. Funny. Spotty. Sunny. Daddy. Fluffy. This is fluffy. na பஞ்சு மாதிரி சொன்னல. Fluffy. Very good. Clap.